ஓம் நம சிவாய. பெற்ற தாய்தனை மறந்தாலும், பிள்ளையைப் பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரே மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகங்கள் கலை மறந்தாலும், கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும், நர்த்தவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமசிவாயத்தை நான் மறவேனே. ஓம் நம சிவாய. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நாள் மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயம் திருநீ